வெல்கம் டு நலம்தானா சேனல். எல்லோரும் நலம்தானா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க குட்டி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மந்த்லி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஃப்ரிட்ஜை நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க அது எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இது நான் யூஸ் பண்ணுறது சிங்கிள் டோர் எல்ஜி ஃப்ரிட்ஜு தாங்க. என்னோடது பார்த்திங்கன்னா ஸ்டார் ரேட்டிங் 4 இருக்குங்க. பவர் கெப்பாசிட்டி 215 லிட்டர், ஸ்டோரேஜ் 200 லிட்டருங்க. ஸோ இதுதான் என்னோடய சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுங்க. இதை இன்றைக்கி நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பவர் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இது என்னோடய ஸ்டெபிளைசர். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிடுச்சு. நம்ம இதை க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜு கவரை எடுத்து நம்ம வாஷ் பண்ண போட்டுடலாங்க. இது பார்த்திங்கன்னா என்னோடது லேம்ப்பு. ஸோ ஃபஸ்ட்டு நான் டீஃபோஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுலேயே எனக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ குளிர்காலங்களில் இந்த 1 to 2 அந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ மழைக்காலங்கள் சம்மர் டைம்லலாம் 7 வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் சின்னதாக வெளியே இருக்குது. இதை நான் அழுத்தி விட்டேன் அப்படின்னா அழுத்திட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப இருக்கும் இல்லைங்களா, ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துருச்சு. அப்படிங்கும்போது டீஃபோஸ்ட் கொடுத்தோம்னா இதெல்லாம் க்ளீன் ஆகிடும். அதுக்காகத்தான். ஸோ நம்ம இப்போ ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறங்காட்டி இந்த ஐஸ் க்யூப்ஸும் எடுத்து நான் வெளியே வச்சிட போகிறேன். வேறு நம்ம மாற்றிக்கலாம் அதுக்காக. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு இந்த இடத்துல பிக்சராக கொடுத்துருக்காங்க. ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இதில் வைக்கக்கூடாது, கிளாஸ் வெஷல்ஸ் எல்லாம் இதில் வைக்கக்கூடாதுன்ற மாதிரிங்க. ஸோ இதாங்க டீஃபாஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது எனக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பண்ணின இந்த தண்ணியெல்லாம் வெளியே கலெக்ட் ஆகும் இல்லைங்களா, அது பின்னாடி ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்கும், அதில் கலெக்ட் ஆகிடும். நான் அதையும் இன்னைக்கு க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து வச்சிடலாங்க. இதாங்க அந்த வாட்டர் கலெக்ட் ஆகிற பாக்ஸு. ஸோ பாருங்கள், இப்போ வாட்ரு இதில் கலெக்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது நான் இப்போ எடுத்து வாட்ரு ஃபுல் க்ளீன் பண்ணிடலாம். இதில் இந்த மாதிரி நட்டு 2 பக்கமே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு கழட்டினோம்னாவே போதும், கழட்டி க்ளீன் பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எதை வச்சு வாஷ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் ஹேண்ட் வாஷ் விட்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஹேண்ட் வாஷில் தான் இன்றைக்கி வாஷ் பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் மந்த்லி ஒன்ஸ் தான் க்ளீன் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நான் ஒரு ட்ரை கிளாத் வச்சு துடைச்சி எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இந்த லிக்யூடை நான் எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். நமக்கு அதிகமாக அழுக்காகுது பார்த்திங்கன்னா இந்த ஹேண்டில் இடத்துல தான் அழுக்காகும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அடியில் ட்ரே வெங்காயம்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க. இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நல்ல காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்துட்டேன். சைடு, மேலே, டோர் எல்லாமே. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஒரு பக்கம் துடைக்கிறதுக்குள்ள இன்னொரு பக்கம் ஒரு 2 minutes ஆகுது ஊறும். அதனால் இப்போ துடைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்படி இந்த மாதிரி துடைச்சோம் அப்படின்னாவே நல்லா ரிமூவ் ஆகிடும். ஃப்ரிட்ஜு பளபளப்பு தன்மை மாறாமல் இருக்குங்க. இதே மாதிரி ஃபுல்லாக துடைக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு அந்த வாட்டர் பத்தலை அப்படின்னா மக்கா ஸ்ப்ரே பண்ணி துடைச்சிக்கலாம். இப்போ நான் இதில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 2 minutes ஊறுறக்குள்ளே நம்ம இந்த பேக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதிலெல்லாம் டஸ்ட் இருக்கும். நான் இந்த டூத் ப்ரஷ் வச்சு இப்படி க்ளீன் பண்ணிக்கிறேன். டவல் வச்சு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் போகாது. இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன்.
இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட இந்த பெயிண்ட் அடிப்பாங்க இல்லைங்களா, அந்த ப்ரஷ் தான் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எனக்கு இந்த டூத் ப்ரஷ்ஷில் க்ளீன் வச்சு க்ளீன் பண்ண போகிறேன். சின்ன சின்ன டஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம டஸ்ட் கிளீனர் கூட வச்சுருப்போம், அதில் பண்ணாலும் பெருசாக போகாது. அதனால் இப்படி டூத் ப்ரஷ்ஷாக இருந்தால் சின்ன சந்துகளுக்குள்ளே போய் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இதில் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் தொடச்சிடலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நுர வர மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே இதை ஃபுல்லாக தொடச்சி முடிச்சுட்டு ஒரு ப்ளைன் வாட்டர் வச்சு தொடச்சிக்கோங்க. இது வந்து நான் எது கொட்டியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு எண்ட் ஆஃப் தி வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக அவுட்டர் வந்து நம்ம தொடச்சிட்டோம். இப்போது உள்ளே இருந்து எல்லாத்தையும் அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா இந்த ட்ரேவெல்லாம் இந்த கண்ணாடி இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஷீட் போட்டிருக்கேன், அந்த ஷீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன். அதையும் வாஷ் பண்ணி போகிறேன். ஸோ இந்த மாதிரி குப்பையெல்லாம் இருக்கும், அதுக்காக இந்த ஷீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். கிளாஸ் எல்லாம் நான் இப்போ ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ண போகிறேங்க. உள்ள இருக்கிறது எல்லாமே நான் வந்து கழட்டி வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை நான் எப்படி வாஷ் பண்ணுறேன்னு காமிச்சிடுறேன். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வாட்டரில் ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிறேன். ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்பாஞ்ச் இருக்குது இல்லைங்களா, இது மாதிரி வச்சு மட்டும் இந்த கிளாஸஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நம்ம பாத்திரங்கள் கழுவுற ஸ்க்ரப்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம்னா இந்த கண்ணாடி வந்து ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். ஸோ அதனால் பழசு சீக்கிரமாக பழசாயிரும், ஸ்க்ராச்சஸும் அதிகமாகிடும். அதனால் இது மாதிரி ஸ்பான்ச்சஸ் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஃபுல்லாக கழுவி எடுத்துகிட்டு வரேன். ஸோ இது வந்து மந்த்லி க்ளீனிங், அதனால தான் இவ்வளோ டஸ்டஸ் இருக்குது. இது என்ன மாதிரி குட்டி குழந்தைகள் வச்சுருக்கிற லேடிஸ்க்கும் அண்டு வேலைக்கு போகிற லேடிஸ்க்கும் மந்த்லி ஒன்ஸ் தான் க்ளீன் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் இப்போ நான் வந்து இன்றைக்கி தான் நான் க்ளீன் பண்ணுறேன். மந்த்லி ஒன்ஸ் நான் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ வந்து இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இது அதனால தான் டீப் க்ளீனிங்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே ஒரு முறம் வச்சுட்டேன். இந்த டஸ்ட்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் தள்ளி விட்டுருவேன் இந்த முறத்தில். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் இந்த எட்ஜஸ்லலாம் அந்த டஸ்டர்ஸ் இருக்கும், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஃபுல்லாக வாட்ரு வந்து எடுத்துட்டேன், அதனால தான் எனக்கு இந்த தண்ணி சொட்டலை. ஸோ உங்களுக்கு தண்ணி சொட்டுது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு க்ளீன் இந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இங்கே ஒரு துணி போட்டுக்கோங்க. டோரில் இருக்க டஸ்ட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக தான் நான் இதில் இருக்க டஸ்ட் அண்ட் வாட்டர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கீழே எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா இதோட வாட்ரு வந்து அந்த குப்பைகளோட வந்து ஒரு மாதிரி இதாகிடும். அதனால நான் ஃபஸ்ட்டு கீழே தொடச்சிட்டு அப்புறம் தான் இப்போ வாட்டர் இருக்கிறது இந்த இடத்துல இருக்க குப்பைகளை ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ அடிக்கடி தொடச்சிக்கிறேன், ஏன்னா வாட்டர் வந்து நிற்கிது அதனால். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் வந்து நான் வந்துட்டு அந்த சோப்பு நிற கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். அது கூட வினிகர் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணி வாட்டர் மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வினிகர் வாட்டர் வந்து நம்ம உள்ளே வந்து ஸ்ப்ரே பண்ணி துடைக்கும் போது பளிச்சுன்னு ஆகும். ஃப்ரிட்ஜும் வந்து நல்ல ஸ்மெல் கிடைக்கும். இந்த கெட்ட ஸ்மெல்லும் எதுவுமே வராது. இப்போ க்ளீன் பண்ணும்போது ஸ்மெல் நல்லாயிருக்கும், ஜெர்ம்ஸும் கிளியர் ஆகிடும். ஸோ வாங்க க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வேறு கிளாத் எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். துடைக்கும் போதே நல்லா ஸோ இந்த சன்னில் நல்லா துடைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஃபாஸ்ட் பட்டன் வந்து வெளியே வந்துடுச்சு. நார்மல் கூலிங்க்கு நார்மலாக ஆகிடுச்சு. ஸோ அகைன் இந்த பக்கம்லாம் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். பெருசாக நமக்கு அழுக்க இருக்காது, ஏன்னா தண்ணி தான் இருக்கும்.
க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்தது இங்கே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். உள்ளே ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. மேலே இருந்து தொடச்சிட்டு வந்துடலாம். இப்போ டோரில் ஸ்ப்ரே பண்ணிடலாம். இந்த ரப்பரு இந்த ஏரியாஸ் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரப்பர்லேருந்து நல்லா தொடச்சிக்கலாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஃபுல்லாக தொடச்சாச்சு. வந்துட்டு நம்ம டீப் க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து 1 hour வந்து இப்படியே ஓப்பனில் இருக்கட்டும். ஏன்னா நம்ம தொடச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த வினிகர்லாம் இருக்கிறதுனால இப்படியே வந்து ஓப்பனில் இருக்கட்டும். ஆக்சுவலி நான் என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து இப்படி வைக்க மாட்டேன். எனக்கு க்ளீனிங்க்கு இது வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தங்காட்டி அந்த வீடியோக்கும் கம்ஃபர்டபுளாக இருந்தங்காட்டி நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இதில் இருந்த ட்ரேஸ் அதெல்லாம் வந்து கழுவி வெளியே வச்சுருக்கேன் காயறக்கு. ஸோ அதுவும் காஞ்சக்கப்புறம் இதுவும் வந்து எடுத்து இதில் வந்து ஃபிட் பண்ணிடலாம். இப்போது ஃப்ரிட்ஜ் மேட் உள்ள வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் ஃபுல்லாக பண்ணியாச்சுங்க. ஸோ உள்ளேயும் வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி லைனர் வந்து நான் போட்டிருக்கேன், எல்லாத்துலேயுமே போட்டிருக்கேன். இந்த 3 ட்ரே இதில் எல்லாமே போட்டிருக்கேன். இது ஆக்சுவலி டைனிங் டேபிளுக்கு வரும் இல்லைங்களா, அதுதான். ஸோ இது சின்ன பீசஸ் அந்த கப்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி கிடைக்கும். அதில் 6 பீஸ் இருந்தது. ஸோ இதில் போட்டுட்டு இதில் எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு, அதனால் இந்த கவர் போட்டுட்டேன். இந்த ட்ரேலையும் போட்டு இந்த ட்ரேலையும் போட்டேன். ஸோ 6 பீஸ் வந்து இதில் வந்து 2 போட்டிருக்கேங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுல்லாக வந்து நான் போடல, இந்த இடத்துல வந்துட்டு இந்த கேப் விட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஸோ இதிலே போட்டாச்சு. பேலன்ஸ் இதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஷீட் வந்து விரிச்சிட்டேன். இதுக்கும் அடுத்தது இது எல்லாத்துக்கும் மட்டும் இந்த மாதிரி ஷீட் விரிச்சுக்கிட்டேன். ஸோ இது மாதிரி போடும்போது நமக்கு ஏதாவது ஸ்பில் ஆனாலும் நமக்கு இப்படியே எடுத்து வாஷ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டீப் க்ளீனிங் பண்ணும்போது மட்டும் நம்ம இதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணோம் அப்படின்னா உங்களோட ஃப்ரிட்ஜு எப்படி புதுசாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க, இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் ஏன் இப்படி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து இந்த சந்தில் போய் அந்த ஒயரில் வந்து கை வச்சிட்டே இருந்தா. ஸோ அவளை வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்தா அப்படின்னாவே அவள் இப்படி தான் பண்ணுவாள். அதனால் நாங்கள் இந்த மாதிரி பண்ணி இந்த கயிறு வச்சு 2 பக்கம் ஹோல் போட்டு கட்டி வச்சுட்டோம். இப்போ இழுத்தாலும் அவனால் இழுக்க முடியாது. அதனால தான் இந்த டிப்ஸ் வந்து குழந்தைங்க இருக்க வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. குழந்தைகளுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இப்படி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் என்றைக்குமே பளபளனே இருக்கும், புதுசு மாதிரியே இருக்குங்க. ஸோ இந்த லிக்யூட்ஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பாக பண்ணுங்கள். எந்த ஜெர்ம்ஸ் எதுவுமே நமக்கு ஃபார்ம் ஆகாது, ஃப்ரிட்ஜும் நல்லா மனமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.